ஹலோ, இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா போட். எல்லாருக்கும் ஃபேவரட்டான கம்பெனி போட்டு. எல்லாருக்கும் சொல்ல முடியாது, ஒரு சில பேருக்கு ஃபேவரட்டான கம்பெனி. என்னை பொறுத்த வரைக்கும் என் பர்சனலாக எனக்கு இது பிடிக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா போட் 333 ANC. இதோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தோன்னா புதுசாக என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா ANC மோடுன்னு சொல்லி ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ANC மோடு வந்து பார்த்தோன்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன். ஸோ இது வந்து நம்ம எங்கன்னா கூட்டத்துலேயோ இல்லை பஸ்ஸில் போகும்போதோ பேசணுன்னா சரியாக கேட்க மாட்டேங்குது இல்லைங்களா? ஸோ அதுக்காக இந்த அப் டு 30 டெசிபிள்ஸ் வரைக்கும் இந்த நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து குறைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் 2 months ஆயிடுச்சு நான் அதை வாங்கி. நல்லா தான் இருக்குது யூஸ் பண்ண வரைக்கும். பர்சனலாக எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் பேஸ் லெவலுக்கு இது ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து என்னென்னா ஒரு சில டைம் பேஸாக இருக்குது, ஒரு சில டைம் ட்ரிபிளாக இருக்குது, இதுவாக இருக்குது. ஸோ என்னோடய ஒப்பீனியன் வந்து இந்த ஹெட்செட்டை பொறுத்த வரைக்கும் ஓகே. ஒர்த் ஃபார் மணின்னு கேட்டால் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா, முன்னாடி இந்த போட்டில் பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்க, மெட்டலில் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தா பிளாஸ்டிக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஓகே, வெயிட்டை குறைக்கிறதுக்கு R&D பண்ணியிருக்காங்க, நமக்கு தெரிஞ்சது தான். சரி, ஓகே. ஆனால் பிரைடட் ஒயர் வந்து பார்த்தோன்னா நல்லா பில்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கு. அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த கார்னர்ஸில் கட் ஆகாது. ஸோ என்னோடய சஜஷன் வந்து ஹெட்செட் வாங்குறேன் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா இந்த பிரைடட் ஒயரை வாங்கினீங்கன்னா கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு ஹெட்செட் ஒரு சைடு போயிடும், மீதி இருக்கிறது ஒரு சைடு போகாது. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி வாங்குங்க. இதோட சார்ஜ் வந்து பார்த்தா அப் டு 60 hours நிற்கிதுங்க. இது வந்து ஒர்த்து தான். இந்த பேட்டரிக்காக ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். வேறு என்ன இதில் ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தா, நான் யூஸ் பண்ண வரைக்கும் நல்லாயிருக்கு. பாட்டு கேட்க ஓகே, சார்ஜு நான் ஓரளவுக்கு நிற்கிது ஓகே. பட் ஆனால் இதில் வந்து ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் கிடையாது. ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப்னா இந்த மேக்னெட் வந்து ஒட்டணும், இந்த OnePlusல வந்து ஒட்டும் இல்லைங்களா, அதை ஒட்டணும்னா கட் ஆஃப் ஆயிரும் பார்த்தீங்களா, எடுக்கும்போது மறுபடியும் கனெக்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இல்லை, கனெக்டட்லேயே தான் இருக்கும். நம்மளாம் லாங் ப்ரெஸ் பண்ணி ஆஃப் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே தான். ஆனால் நான் வாங்கும்போது பார்த்தோன்னா 1500 ஆச்சுங்க. அது இது ஆஃபரில் கூட கிடைக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள், நியூ இயர் மேபி இந்த பிக் பில்லியன் டே அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கிடச்சிதுன்னா வாங்கலாம், என்னோடய சஜஷன். இதுக்கு மேலே ஒரு வேரியண்ட் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு யூஸ் பண்ணார், அஜ்மல் ஒருத்தர். அவர் வந்து 2500 கொடுத்து வாங்கியிருக்காரு. அது ஃபீச்சர்ஸும் நல்லாயிருக்கு. போட் என்னன்னு தெரியல, பட் ஆனால் வந்து போட்லேயே தான் இருக்குது அதுவும். ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. நம்மளும் வளர்ந்து வர யூடியூப் தான், ஏதோ நம்மளால் முடிஞ்சது. என்னடா இவன் எடுத்து பேசிகிட்டு இருக்கான், என்னடா கழுத்தில் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதுதான் மைக்கு. அடுத்த வீடியோவில் இதான் போட போகிறேன். தேங்க்யூ.